தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களும் இன்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இங்கு தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு ஹீலர் எம் கோமதி, MIU, MD அக்யூ அவர்கள். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் நம்பர் 60B1, செகண்ட் மூகாம்பிகை நகர், கணபதி, கோவை. முன்பதிவிற்கு 9784515549 மற்றும் 9698851126. வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் சுதா மேடம் வந்திருக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்களோட ஒப்பீனியன் கேட்போம். வணக்கம். வணக்கம். என் பேர் சுதா. நான் காந்தி பார்க்கிட்டேன்னு வரேன். இங்கே ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வந்தேன். அப்புறம் கிளாஸ் படித்து இப்போ வீட்டில் நாங்களே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அம்மாவுக்கு போன வாரம் உடம்பு சரியில்லாமனப்போ நான் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். நெடிலில் போட்டு விட்றேன். இப்போது வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சு. நானே ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு சரியாயிடுச்சு. ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்மளால் சரி பண்ண முடியுமான்னு நினச்சிட்டு இருந்தேன். அது சரியாயிடுச்சு. நமக்கு நாமே குணமாக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுதா வந்து திடீர்னு அவங்க அம்மாவுக்கு வீசிங் வந்த உடனே நம்ம சொல்லி கொடுத்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீடில் போட்டிருக்கிறாங்க. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு அந்த மூச்சு வாங்குற மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து படிப்படியே சரியாயிருக்குது. உடனே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி அம்மாவுக்கு போட்டேன் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அற்புதமாக சரியாகும். அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா அருமையாக சரியாகும். அந்த புள்ளிகளை வந்து இப்போ வந்து சுதாவே வந்து நமக்கு சொல்லித்தர போகிறாங்க. அது எந்தெந்த பாயிண்ட்டுன்னு பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி மூச்சு திணறல் வர்றது, மூச்சு வாங்குற மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா கூட இந்த புள்ளிகள் மேலே நீங்கள் மெதுவாக உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த மூச்சு வாங்குற மாதிரி இருக்கிறது, வீசிங் இதெல்லாம் வந்து படிப்படியாக சரியாகும். அந்த புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். இது வந்து LIV3. இதில் ப்ரெஸ் பண்ண இந்த பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா LIV3. இந்த பாயிண்ட்ல வந்து நீடிலும் போடலாம். இப்போ அவங்க நீடில் போட தெரிஞ்சுங்காட்டி போட்டிருக்கிறாங்க. இல்லைன்னா உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும். பண்ண இந்த மூச்சு வாங்குறது, பெருமூச்சு வாங்குற மாதிரி இருக்கிறதெல்லாம் படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். இந்த இடத்துல LI4 கொடுத்தேன். இந்த பாயிண்ட்லேயும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னா நல்ல பெருங்குடலுக்கு சக்தி கொடுக்குற புள்ளி. பெருங்குடல் சக்தி அடையும். எல்லா வலிகளையுமே சரிப்படுத்தும். திடீர்னு ஒரு தலைவலி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வலி எல்லாம் இருந்ததுன்னா இது ஒரு பெயின் கில்லர் பாயிண்ட். இந்த பாயிண்ட்டையும் 3 நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கணும். LI11 கொடுத்தேன். இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கையை மடித்து நெஞ்சில் வச்சோம்னா இந்த ரேகை முடிகிற இடத்துல இருக்கும் LI11. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய புள்ளின்னு காட்டி கொடுத்துருக்காங்க. இந்த புள்ளி வந்து இந்த மாதிரி நம்ம 3 நிமிஷம் மசாஜ் பண்ணோம்னா நமக்கு வந்து இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அதனால் வந்து காய்ச்சல், இந்த நுரையீரலுக்குள்ள சளி ஏதாவது இருந்தால் கூட சுத்தமாக வெளியில் வந்துடும். LU5 எடுத்து. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா LUனா லங், நுரையீரலோட 5வது புள்ளி. இது வந்து நம்ம நுரையீரலை வந்து எனர்ஜி பண்ணும். அதனால் இந்த பாயிண்ட் கொடுத்தோம்னா இப்போது மூச்சு வாங்குது அப்படின்னாலே பொதுவாக நுரையீரல் ஆக்சிஜன் குறைவாக இருக்கிறதுனால நமக்கு மூச்சு திணறல் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த LU5 மசாஜ் பண்ணோம்னா இந்த மூச்சு வாங்குறது படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். உங்களோட நுரையீரல் வந்து நல்ல சக்தி அடைய ஆரம்பிக்கும். அப்புறம் H7. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மணிக்கட்டு ரேகையோட உள் ஓரத்தில் H7 கொடுத்துருக்காங்க. இந்த H7 பார்த்தீங்கன்னா நமக்கு ஹார்ட் எனர்ஜி பண்ணுற ஒரு புள்ளி. நமக்கு வந்து தூக்கம் வரல, படபடப்பாக இருக்குது, ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீசிங் எல்லாம் வருதுன்னா ஒரு மாதிரி படபடப்பாக ஒரு நமக்கு வந்துட்டு ஒரு நிம்மதியாக தூக்கம் வராமல் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா இந்த பாயிண்ட் கொடுத்தோம்னா நம்ம ஹார்ட் வந்து நல்ல எனர்ஜி ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி படபடப்பு, இந்த மாதிரி வீசிங் தொந்தரவு இது எல்லாமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் DU20 கொடுத்தேன். உடம்பு வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு. இந்த உச்சந்தலையில் பார்த்தீங்கன்னா உடலையும் மனதையும் அமைதிப்படுத்துகிற மாதிரி நல்ல தூக்கம் வரும். இதுவும் வந்து அமைதிப்படுத்தக்கூடிய புள்ளி. இந்த புள்ளியில் வந்து நம்ம உங்கள் உள்ளங்கையை வச்சு நீங்கள் மசாஜ் பண்ணிக்கிறதுனா உங்கள் உள்ளங்கையை வச்சு தலை மேலே உச்சந்தலையில் வச்சு மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் நல்ல தூக்கம் வரும்.
இப்போ வந்து சுதா சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லெவல் 1 and 2ன்னு சொல்லிட்டு பேசிக் கோர்ஸ் முடிச்சிருக்கிறாங்க. ஒரு 7-8 கிளாஸ் தான் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் தெரியுது. இன்னும் டிப்ளமோ அட்வான்ஸு டிப்ளமோலாம் முடிக்கும்போது இன்னும் நல்ல நாலேஜ் வந்துடும். எந்த ஒரு நோய் வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு உண்டான நாலேஜ் வந்து அருமையாக கிடைக்கும். அதே மாதிரி இயற்கையாக எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம உடம்புல கழிவுகள் தேங்கி இருந்தாலும் சரி, ஏதாவது உறுப்புகள், அதாவது நம்ம ஹார்ட்டு, கிட்னி, லிவர் இதில் ஏதாவது எனர்ஜி ரொம்ப லோவாக இருக்குதுனாலும் அதுக்குன்னு சில அக்குப்புள்ளிகள் நம்ம உடம்புலையே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்குது. அந்த புள்ளிகளை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணும்போது அதில் வந்து இவங்க நீடில் போட்டிருக்கிறாங்க. நல்லா படிச்சுட்டா நம்ம நீடில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நாங்கள் சொல்லி தந்த மாதிரி உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சு அந்த இடத்துல மெதுவாக ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கனாலே அருமையாக எல்லா உறுப்புகளுமே எனர்ஜியாக ஆரம்பிக்கும். நமக்கு உள்ளே இருக்கிற நோய்கள் படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். இது ஒரு அற்புதமான சிகிச்சை. இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டா இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்காகட்டும் அல்லது படிக்கிறதுலையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. சுதா வந்து ஒவ்வொரு டெஸ்ட் எழுதுறது, ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸ் அட்டன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நல்ல நாலேஜ் வந்திருக்குது. இந்த மாதிரி நம்மளால் எல்லாத்தினாலையுமே பண்ண முடியும். இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. படிக்கிறதுக்கு எந்த வயசுலேருந்து வேணாலும் படிச்சுக்கலாம். 8th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 100 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் உங்கள் உடம்பு மேலே ஒரு ஆரோக்கியத்து மேலே ஈடுபாடு இருந்ததுன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. நீங்களும் வகுப்புகளில் கலந்துட்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் நோய்கள் எல்லாம் பாதுகாத்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கேலக்ஸி ஹெல்த் வீடியோஸ் அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். தேங்க்யூ.